இங்க பாருடி, ஒழுங்கா படிக்கணும். இந்த உலகத்துல காசு மட்டும்தான் முக்கியம். காசு இல்லைன்னா எதையுமே வாங்க முடியாது. கடன் வாங்கலாம் சித்தி. இவனை திருத்த முடியாதுடி. ஏமா, நானும் சித்தி வெளியூர் போறோம். தூங்கி விடாத. பக்கத்தூர் நாய் கோழி பிடிக்க சுத்திட்டு இருக்கு. தூங்கவே மாட்டேன் சித்தப்பா. சின்ன சத்தம் கேட்டாலும் உடனே முழிச்சுப்பேன். நாய நாங்க பாத்துக்கிறோம். முதல்ல இந்த பேய கூட்டிட்டு போடா. ஏண்டா, அதான் ஆல்ரெடி பக்கத்துல ஒண்ணு நிக்குதே.